என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இப்போது உன் உயிரான துணை உன்னுடன் சேர்ந்து வாழ என்னை அழைக்க மாட்டாயா என்று ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. இத்தனை நாட்களாக உன்னுடைய மனது முழுவதிலும் வலியை வைத்து கொண்டு எதுவும் நடக்காதது போல் வெளியில் சிரித்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். நீ எவ்வளவு தான் அனுசரித்து விட்டு கொடுத்து போனாலும் அவர்கள் உன்னை திரும்ப திரும்ப மனம் உடைய செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த வலி ஒன்றும் உனக்கு நிரந்தரம் இல்லை தங்கமே. என்னிடம் உன் அன்பை நீ முழுமையாக தந்துவிட்டாய். இத்தனை வலிகளையும் சுமந்து கொண்டும் என் அப்பா முருகன் எனக்கு எவ்வளவு வலிகள் தந்தாலும் உன்னை ஒரு நாளும் வணங்க மறுக்க மாட்டேன் என்று கூறும் உன்னை இதே வலிகளோடு எப்படி நான் வைத்து இருப்பேன் தங்கமே? காலத்தினால் ஏற்பட்ட சூழ்நிலைகளை உன் வலிகளை தவிடு பொடியாக்கி செய்து உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்காமல் விடமாட்டேன். அப்படி நீ என்னை அப்பா என்று அழைத்ததால் இப்பொழுது உன்னுடன் சேர்ந்து வாழவே உன்னுடைய துணை முடிவு எடுத்து விட்டார் தங்கமே. இத்தனை நாட்களாக நீ என்னிடம் வேண்டிய உன் துணையே அவரது வாயால் என்னை உன்னுடன் சேர்ந்து வாழ அழைக்க மாட்டாயா என்று கூறிக்கொண்டே இருக்கின்றார். அவர் வருகையில் நீ மனதார ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த துணைக்காகத்தான் நீ இவ்வளவு நாட்களாக போராடினாய். இப்போதும் போராடிக்கொண்டு இருக்கின்றாய். அப்படி உன் போராட்டத்தால் இப்பொழுது அவர் மனம் மாறி வந்தும் விட்டார் தங்கமே. அவருடன் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை கொண்டாடு தங்கமே. வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தில் கொண்டாடு. அதை விட்டுவிட்டு கவலை என்னும் சிறையில் உன்னை நீயே வைத்து அடைத்து கொள்ளாதே. கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை தவற விடாதே தங்கமே. இன்று உற்சாகமாக இரு. மகிழ்ச்சியான நினைவுகளை உண்டாக்கி விடு. உன் மனதின் இறுக்கங்களை நான் தளர்த்தி விடுவேன். உன்னை சுற்றி வேலும் மயிலும் துணை இருக்கும். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. நீயே வேண்டாம் என்று விலகினாலும் அவர் வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்று கூறியும் கொண்டு இருக்கின்றார். நிச்சயம் உங்கள் இருவரையும் நான் ஒன்றாக இணைந்து வாழ வைப்பேன் தங்கமே. உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். ஒருபோதும் உன் கை நான் விடமாட்டேன். உன்னை உன் துணையையும் நான் வாழ வைப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.